Welcome to Mind Maths, exercise 2.5, question number 1. Find the modulus of the following complex numbers. முத்ததில் நமக்கு 4 subdivisions கொடுத்திருக்காங்க. First subdivision 1, 2i by 3 plus 4i. இதுக்கு நம்ம modulus value calculate பண்ணும். Modulus உடன் property ஆன, modulus z1 by z2 is equal to mod z1 by mod z2 அப்படி நம்ம split பண்ணி எல்லைக்கலாம். இந்த property நம்ம இதுக்கு use பண்ணும். Mod 2i by mod 3 plus 4i அப்படின் நம் எல்லைக்கலாம். Modulus உடன் definition நம் ஒருதல் recall பண்ணிக்கிறோம். If z is equal to x plus iy, then its modulus mod z is equal to root over x square plus y square. அது modulus அப்படிங்கிறது, ஒரு complex numberல இருக்குக்குடிய real value and imaginary value square பண்ணி add பண்ணும் அதுக்கு root அடுக்குணும் அப்படிங்கிறதுதாம் modulus உடன் definition. So, இப்பு இந்த mod 2i அப்படிங்கிற valueல நமக்கு real partே இல்ல imaginary value மட்டுந்தாருக்கு. So, இதுக்கான modulus வந்து root over 2 square அப்படிங்கதான் நமக்கு answer கடைக்கும். Next, mod 3 plus 4i, இதோட value root over real value நமக்கு 3 இருக்கு. So, 3 square plus imaginary value 4, 4 square அப்படினும். 2 square அட value நமக்கு 4 கடைக்கும். 3 square value 9, 4 square value 16. Next, இந்த 9 plus 16 நம் add பண்ணும் அப்படினா நமக்கு 25 கடைக்கும். Next, இந்த values எல்லாதுக்குமே நம்ம root அடுக்குறோம். Root 4 அட value 2, root 25 அட value 5. இதுதான் subdivision 1 கான் answer. Next, subdivision 2. இப்போது இதுக்கு நம்ம modulus calculate பண்டுதுக்கு, இதில் ஒரு real value, ஒரு imaginary value மட்டு இருக்கிறமாரி, இதை நம்ம simplify பண்ணி, ஒரே ஒரு complex number நம்ம இதை மாத்தனோம். So, இதை நம்ம simplify பண்டுதுக்காக, நான் இந்த values cross multiply பண்டுறேன். இதை cross multiply பண்ணும் அப்படினா, நமக்கு 2 minus i into 1 minus i கிடைக்கும் plus, next 1 minus 2i into 1 plus i, denominators values இரண்டையும் இப்படி multiply பண்ணும். இப்போது இந்த ரெண்டு value நாம் multiply பண்ணே அப்படினா, நமக்கு 2 into 1 ஓட value 2 கடைக்கும், 2 into minus i minus 2i, minus i into 1 minus i, minus i into minus i plus i square, next இந்த ரெண்டு values நாம் multiply பண்ணுவோம், 1 into 1 ஓட value 1, 1 into i ஓட value i, minus 2i into 1 minus 2i, minus 2i into i ஓட value minus 2i square, next denominator இருக்குடிய இந்த ரெண்டு values நாம் multiply பண்ணுவோம், 1 into 1 ஓட value 1, 1 into minus i ஓட value minus i, i into 1 i, i into minus i ஓட value minus i square. Next, இது 2 இங்கிற value நான் அப்படி எல்திக்கிறேன். Minus 2i minus i. இப்பது 2 இங்கு சத்து நம்ம minus 3i நான் எல்திக்கலாம். Plus i square. I square ஓட value minus 1, minus 1 நான் எல்தியாத்து. Plus, இது 1 இங்கிற value அப்படி எல்திக்கும். The imaginary value. I minus 2i நம்ம subtract பண்ணா நமக்கு minus i கடைக்கும். Next, minus 2 i square இருக்கு. I square ஓட value minus 1. So, minus 2 into minus 1 நமக்கு plus 2 நே value கடுத்துரும். Next, denominatorல இருக்குடு இந்த 1 அப்படி எழுதிட்டேம். Minus i plus i. இது இரண்டு நம்ம cancel ஆயிரும். Minus i square. I square ஓட value minus 1. So, minus into minus 1 நமக்கு plus 1 நாக்கு value கடுத்துருக்கும். Next, இதில இருக்குடிய real values நம்ம add பண்டுரும். 2 minus 1 ஓட value நமக்கு plus 1 கடைக்கும். Minus 3i plus 2 plus 1 ஓட value நமக்கு 3 கடைக்கும் minus i இங்கிற value. Denominatorல 1 plus 1 ஓட value நமக்கு 2 கடைக்கும். Next, numeratorல இருக்குடிய real value and imaginary values நம் add பண்டுரும். 1 plus 3 ஓட value நமக்கு 4 கடைக்கும் minus 3i minus i. இதிரண்டை add பண்ணா நமக்கு minus 4i கடைக்கும். Denominatorல 2 இருக்கு. இப்போ numeratorல இருக்குடிய 4 minus 4i அப்படிங்கள் இருந்து நமக்கு common 2 அப்படிங்கள் value வெளியடுத்துட்டும். இந்த denominatorல 2 minus 2i அப்படிங்கிற value நமக்கு answer ஆக்கடைக்கும். So, இந்த valueுக்கு நம்ம இப்போ modulus calculate பண்ணலாம். இதுதுவுட simplified value தான் 2 minus 2i இங்கிருது. இப்போ இதுவுட real value வந்து நமக்கு 2 இருக்கு. So, 2 square plus minus 2 இங்கிருதான் imaginary part. So, minus 2 square நெல்லி இருக்கும். 2 square அட value 4 plus minus 2 square அட value 4. 4 plus 4 அட value 8. So, root 8 அட value நமக்கு 2 root 2 அப்படின்னும் எடுதிக்கலாம். Next, subdivision 3. 1 minus i the whole power 10. இதுக்கு நம் property நம்ம இங்கு use பண்ணி இருக்கும். So, அந்த property படி, the power 10 அப்படிங்கிறது நம்ம வெளி எடுத்தலையிக்கலாம் modulus வெளியே. So, the 1 minus i அப்படிங்கிற valueுக்கு மட்டு நம்ம modulus எடுக்கிறோம். 1 minus i நம்ம modulus எடுத்தாம் root over real value 1 இருக்கு. So, 1 square plus imaginary value minus 1 the whole square. இந்த மொத்ததுக்கு நம்ம power 10 போட்டுக்கிறோம். 1 square அட value 1 minus 1 square அட value 1 whole power 10 இருக்கு. Next, இது நம்ம root 2 நில்திக்கலாம். Root 2 the whole power 10.
root 2 அப்படிங்கிற வேல்யூ நம்ம 2 பவர் 1 பை 2 எழுதிக்கலாம் ஹோல் பவர் 10 இருக்குது. இதை நம்ம ஏ பவர் எம் த ஹோல் பவர் என்ஸ் ஈக்குவல் டு ஏ பவர் எம் என் அப்படிங்கிற ப்ராப்பர்ட்டி படியும் இந்த பவர்ஸ் ரெண்டையும் நம்ம மல்டிப்ளை பண்ணுறோம். 1 பை 2 ஐயும் 10 ஐயும் மல்டிப்ளை பண்ணால் நமக்கு 5 கிடைக்கும். ஸோ 2 பவர் 5ங்கிறது இதோட வேல்யூ. 2 பவர் 5ஓட ஆக்சுவல் வேல்யூ என்ன அப்படின்னா நமக்கு 32 கிடைக்கும். இதுதான் மாட் 1 மைனஸ் ஐ த ஹோல் பவர் 10ஓட வேல்யூ. நெக்ஸ்ட்டு சப்டிவிஷன் 4, மாட் 2i இன்ட்டு 3 மைனஸ் 4i இன்ட்டு 4 மைனஸ் 3i. மூணு காம்ப்ளெக்ஸ் வேல்யூ இங்கே மல்டிப்ளிகேஷனில் இருக்குது. இதை நம்ம மாட்லஸ் இசட் ஒன் இன்ட்டு இசட் டூ இன்ட்டு இசட் த்ரீ சீக்வல் டு மாட் இசட் ஒன் மாட் இசட் டூ இன்ட்டு மாட் இசட் த்ரீ அப்படிங்கிற இந்த ப்ராப்பர்ட்டி யூஸ் பண்ணி இந்த மாட்லஸை நம்ம தனித்தனியாக ஸ்பிளிட் பண்ணி எழுதிக்கலாம். அப்படி நமக்கு மாட்லஸ் மாட் 2i மாட் 3 மைனஸ் 4i மாட் 4 மைனஸ் 3i அப்படின்னு நம்ம எழுதிக்கலாம். இப்போ இது எல்லாத்துக்கும் தனித்தனியாக மாட்லஸ் வேல்யூ நம்ம கால்குலேட் பண்ணுறோம். ரூட் ஓவர் 2i-க்கான ரூட் வேல்யூ வந்து நமக்கு 2² கிடைக்கும். 3 மைனஸ் 4i-க்கான மாட்லஸ் வேல்யூ ரூட் ஓவர் 3² ப்ளஸ் மைனஸ் 4² கிடைக்கும். 4 மைனஸ் 3i-க்கான மாட்லஸ் வேல்யூ ரூட் ஓவர் 4² ப்ளஸ் மைனஸ் 3² கிடைக்கும். 2² வேல்யூ நமக்கு 4, ஸோ நம்ம ரூட் 4 எழுதிக்கலாம். 3² வேல்யூ 9 ப்ளஸ் மைனஸ் 4² வேல்யூ இங்கே 16 எழுதியிருக்கேன். நெக்ஸ்ட் ரூட் ஓவர் 4² வேல்யூ 16 மைனஸ் 3² வேல்யூ 9 எழுதியிருக்கேன். ரூட் 4 நெக்ஸ்ட்டு 9 ப்ளஸ் 16க்கு ஆட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு 25 கிடைக்கும். 16 ப்ளஸ் 9ஓட வேல்யூ நமக்கு 25 கிடைக்கும். இது எல்லா வேல்யூஸ்க்கும் நம்ம ரூட் எடுக்கிறோம். ரூட் 4ஓட வேல்யூ 2, ரூட் 25ஓட வேல்யூ 5, ரூட் 25ஓட வேல்யூ 5. இப்போ இது எல்லாத்தையும் மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா நமக்கு 50 அப்படிங்கிற வேல்யூ வரும். இதுதான் சப்டிவிஷனுக்கான ஆன்சர்.